ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 17 பார்க்க போறோம். நாளையோட 18 அத்தியாயம் முடியுது. நல்லபடியா பகவானோட அனுகிரகத்தோட நம்ம இந்த லெவல் 1 கிளாஸஸ் முடிக்கிறோம். இதுக்கப்புறம் லெவல் 2 கிளாஸஸ் இருக்கு. அவசியம் நீங்க எல்லாரும் அதுல ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்றத எங்களோட ரெக்வெஸ்ட். அதுக்கான லிங்க் வந்து குரூப்ல உங்களுக்கு ஷேர் பண்ணிருப்பாங்க பிரபுஜி. இன்னைக்கு வந்து அதுக்கான டெமோவும் உங்களுக்கு காமிப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கான சாப்டர் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஸ்ரத்தத்ரே விபாக யோகம், அதுதான் இன்னைக்கான சாப்டர். இன்னைக்கு இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த முக்குணங்கள் பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஏன்னா முழுக்க முழுக்க ஞான யோகம் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய நாலேஜ் அதுல பிரகிருதி பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிரகிருதின்றது முக்குணங்கள், சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம், இதோட இயல்புகள். ஏன்னா ஒரு லிவிங் என்டிட்டி இந்த ஜட உலகத்துல வரும்போது இந்த முக்குணங்களோட தாக்கம் ஏற்படும் பொழுதுதான் அது செயலாற்றப்படுது இல்லைங்களா? அப்ப நிறைய செயல்கள் வருது. அந்த முக்குணங்களுக்கு ஏத்த மாதிரி செயல்கள் பண்றோம். அதுக்கான பலன்களை அனுபவிக்கிறோம். அதனால மறுபடியும் இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில நம்ம இருக்கிறோம். அப்ப இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா நம்ம பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி எல்லா செயல்களையும் பகவானுக்காக நம்ம செய்யணும். அப்படி செய்யும்போது நம்ம இந்த முக்குணங்களோட தாக்கம் இல்லாம நம்மளால இருக்க முடியும் அப்படின்றதுதான் தாத்பரியம். அதனாலதான் பகவான் நமக்கு கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் இதெல்லாம் பகவத்கீதையில கொடுத்திருக்காங்க. இந்த மெட்டீரியல் உலகத்துல நிறைய மிசரிஸ் உண்டு, நிறைய கஷ்டங்கள் உண்டு. 7 விதமான கஷ்டங்கள் எல்லா லிவிங் என்டிட்டிக்குமே உண்டு. அப்போ அந்த கஷ்டங்கள்ல எல்லாம் நம்ம வெளியில வரணும் அப்படின்னா நம்ம பகவான் மேல பக்தி பண்ணணும். மனதை பகவான் மேல நிலைநிறுத்தணும். ஏன்னா மனம் தான் எல்லாத்துக்கும் ஆசைப்படும். அதனால என்ன ஆகும், சென்சஸ் எல்லாம் அந்தந்த ஆசைகளுக்கு ஏற்ற மாதிரி அலைப்பாயும். அப்போ அந்த மனதை பகவான் மேல் நிலை நிறுத்திட்டோம் அப்படின்னா, பகவானுக்கான விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த மெட்டீரியல் விஷயங்கள்ல நம்ம நிறைய நம்மளோட மனம் வந்து அலைப்பாயாது. அப்போ நம்மளுக்கு கெட்ட விஷயங்கள் எதுவும் நம்மள வந்து தாக்காது. ஏன்னா நம்ம வந்து தர்மம் அதர்மம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் சாஸ்திரத்துல. நேத்துக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 16th சாப்டர்ல என்ன பார்த்தோம்? தெய்வ அசுர விபாக யோகம் அதுல பார்த்தோம் இல்லைங்களா? அதுல தெய்வீக குணம் உள்ளவங்களா சாஸ்திரத்தை முறையா ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால அவங்க பாபங்கள் செய்ய மாட்டாங்கன்றத பார்த்தோம். அதே வந்து அசுர குணங்கள் உள்ளவங்க சாஸ்திரத்தை நம்ப மாட்டாங்க. அப்புறம் சாஸ்திரத்தையும் அவங்க தெரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. அப்ப அவங்க அதர்மம் பண்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால அவங்களுக்கு என்ன ஆயிடுது, நிறைய பாபங்கள் வந்து சேருது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப சாஸ்திரம் ரொம்பவே ஆதாரம். அதை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். அதன்படி நம்ம வாழ்க்கைய தர்ம வழியில வாழணும். இதெல்லாம் நம்ம நிறைய ஞான யோகத்துல தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, விசுவாசத்தின் பிரிவுகள் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். குணங்கள் உள்ளவங்க என்னென்ன மாதிரி அவங்களோட நம்பிக்கைகள் இருக்கும். சத்துவகுணத்துல உள்ளவங்க என்ன மாதிரி நம்பிக்கைகளோட இருப்பாங்க, ரஜோகுணத்துல உள்ளவங்க என்ன மாதிரி நம்பிக்கைகள், தமோகுணத்துல உள்ளவங்க என்ன மாதிரி நம்பிக்கைகள் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருப்ய ச கிருபா சிந்துப்ய ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम राम
हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा डिवोटीज, நம்ம இன்னைக்கு சாப்டர் 17 பார்க்க போறோம். நேத்துக்கு நம்ம தெய்வ அசுர விபாக யோகம் அது பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது தெய்வீக குணங்கள் எப்படி இருக்கும், அசுர குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதுல தெய்வீக குணங்கள் உள்ளவங்க எல்லாம் தர்ம வழியில போவாங்க. அதே அசுர குணங்கள் உள்ளவங்க எல்லாருமே அதர்மம் செய்வாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அப்போ அவங்க ரஜோகுணம் தமோகுணத்துல இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம சாப்டர் 17 பார்க்க போறோம். அதோட சம்மரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனா என்கொயர் அபவுட் அன்ஆத்தரைஸ்ட் வர்ஷிப், அதாவது வந்து சாஸ்திரத்துல சொல்லாதபடி தன்னோட மனம் போன போக்குல வழிபடுறாங்க இல்லைங்களா, அவங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்றத அவங்க கேட்டுப்பாங்க. 17.1ல ஏ சாஸ்திர விதின் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக லார்ட் கிருஷ்ணா ஆன்சர்ஸ் 3 மோட்ஸ் டிட்டர்மைன் 1 ஃபெய்த் அண்ட் வர்ஷிப். முக்குணங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வழிபாடுகள் இருக்கும் அப்படின்றத அவங்க பகவான் வந்து 17.2 to 7 வரைக்கும் சொல்லிப்பாங்க. த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா ஃபுட் இன் 3 மோட்ஸ், அவங்களோட சாப்பிடுற முறைகள் எப்படி இருக்கும், குணங்கள் உள்ளவங்களோட சாப்பிடுற முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத 17.8 to 17.10 வரைக்கும் நம்ம பார்ப்போம். சத்வ பாலாரோக்கிய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா சாக்ரிஃபைஸ் இன் 3 மோட்ஸ், அவங்களோட சாக்ரிஃபைசஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத 17.11 to 13 வரைக்கும் நம்ம பார்ப்போம். அஃபல்ல கங்ஷிபிர் யக்ஞோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக அப்புறம் 3 kinds of austerities அது என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அது வந்து 17.14 to 16 வரைக்கும் புஞ்சனாம் சௌச்சம் ஆர்ஜவம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா austerity in 3 modes அது என்னன்றதை நம்ம 17 to 19 வரைக்கும் தயா கிரியதே தப அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சேரிட்டி இன் 3 modes அது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். 17.20 to 22 வரைக்கும் தேச காலேஜ பாத்ரேச்ச அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக ஓம் தத் சத் அந்த அர்த்தம் என்ன, அதனோட தன்மை என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். சாக்ரிஃபைஸ் சேரிட்டி ஆஸ்டிட்டி ஷுட் பி ஆஃபர் டு த சுப்ரீம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அது வந்து 17.23 to 28 வரைக்கும் ஓம் தத் சத் இது நிர்தேஷோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா. அப்போ இந்த 17 சாப்டர்ல பாத்தீங்கன்னா முக்குணங்கள்ல உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அவங்க வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அவங்க சாப்பிடுற முறைகள் எப்படி இருக்கும்ன்றத தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் அவங்க செய்யற தானங்கள், அப்புறம் சாக்ரிஃபைஸ் யாகங்கள் யஜ்ஞங்கள் இதெல்லாம் பண்றாங்களே அதெல்லாம் எப்படி இருக்கும் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து சேரிட்டி அவங்க செய்யற தானங்கள் எப்படி இருக்கும்ன்ற பார்ப்போம். அப்புறம் ஓம் தத் சத் இதை பத்தியும் நம்ம பார்ப்போம். ஒன்னு ஒண்ணா நம்ம பார்க்கலாம். மத்தது 17.1. हरे कृष्णा। ओम श्री परमात्मने नमः। अथ सप्तदशोऽध्यायः। अर्जुन उवाच ये शास्त्र विधिमुत्सृज्य यजन्ते सद्दयान्विताः तेषां निष्ठा तु का कृष्ण सत्त्वमाहो रजस्तमः. அர்ஜுனன் வினவினார், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுவர்களின் நிலை என்ன அப்படின்றத நம்ம இங்க வந்து அர்ஜுனர் வந்து கேட்பாங்க. ஏன்னா நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அசுரகுணம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, சாஸ்திரத்தை பின்பற்ற மாட்டாங்க, அதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்ப அவங்களோட வழிபாட்டு முறைகள், அவங்களோட நிலை என்ன அப்படின்றத இங்க அர்ஜுனர் வந்து கேட்கிறாங்க. தங்கள் கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன, அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலா ரஜோகுணத்திலா தமோகுணத்திலா, அந்த மாதிரி வழிபடுறவங்களோட குணம் என்ன அப்படின்றத அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட கேட்டிருப்பாங்க. மத்தது 17.2 2 and 3 படிக்கணுமா சேர்ந்து? 2 and 3 மத்தது. ஸ்ரீ பகவான் உவாச்ச த்ரிவிதா பவதி சத்தா தேஹினாம் சா ஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேத்தி தாம் ஷுணு சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தாமயோயம் புருஷோ யோ யச்சூத்ரஸ்ஸ ஏவ சஹா.
புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக அப்படின்றத பகவான் சொல்றாங்க. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கின்றான். உயிர் வழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகின்றான். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய நம்பிக்கைகள் இருக்கும் இல்லைங்களா? ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு விஷயத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்பிக்கையை வச்சு அவங்கவுங்கள வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அந்த நம்பிக்கைகள்லாம் எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த நம்பிக்கைகள் எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்கவுங்க குணங்களுக்கு ஏத்த மாதிரி. தமோ குணத்துல உள்ளவங்க அவங்களோட நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி இருப்பாங்க. ரஜோ குணத்துல உள்ளவங்க அவங்களோட நம்பிக்கைகள் ஏத்த மாதிரி. ஆனா எதுவுமே என்னதுன்னா, சாஸ்திரத்துல எது குடுத்திருக்கோ அதன்படி வாழறதுதான் என்னது சிறந்தது. சாஸ்திரத்துல குடுக்காத விஷயங்களை நம்ம மன கற்பனையில செஞ்சோம் அப்படின்னா அது கண்டிப்பா என்ன செய்யாது, நம்மள நல்வழிப்படுத்தாது அப்படின்றத இங்க தாத்பரியமே. அப்போ நிறைய நம்பிக்கைகள் எல்லாமே நம்மளும் பார்க்கிறோம் நம்மளை சுத்தி. அப்போ ஒண்ணும் அந்த மாதிரி வேறுபட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்கவுங்களோட குணங்களுக்கு ஏற்ப அவங்களோட நம்பிக்கைகள் இருக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா இங்க பார்த்தா சத்துவகுணம் உள்ளவங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் ஒரு கர்மி எப்படி இருப்பாங்க, அதே ஒரு ஞானி எப்படி இருப்பாங்க, பக்தா எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்துவகுணத்துல இருக்கிறவங்க குட்னஸ் மோட்ல இருக்கிறவங்க அவங்க ஞானத்தை விருத்தி பண்ணிப்பாங்க, முக்தி அடைவாங்க, பிரம்மன் அடைவாங்க. அதே ரஜோகுணத்துல உள்ளவங்க கர்மா, அதாவது நிறைய எதிர்பார்த்து நிறைய விஷயங்களை அவங்க செய்வாங்க. நிறைய செயல்களை அதாவது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸை எதிர்பார்த்து அவங்க பலநோக்கு செயல்களை செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நிறைய என்ன இருக்கும், அவங்களுக்கு ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அவங்கள எங்க கொண்டு போகும், அது சொர்க்கலோகம் கொண்டு போகும். நல்ல விஷயங்கள் செஞ்சாங்கன்னா அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அதே சுத்த சத்துவகுணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பக்தி செய்யறதுக்கு விருப்பப்படுவாங்க. பக்தியின் மூலியமா பகவான் மேல அன்பு, பிரேமா அது உண்டாகும். அவங்க அடையிறது என்ன, பகவானே அவங்க அடைவாங்க. இது ஒரு பக்தனோட நிலைப்பாடா இருக்கும். கிருஷ்ணா கான்சியஸ்ல உள்ளவங்களோட நிலைப்பாடா இருக்கும். அப்ப சத்துவகுணத்துல உள்ளவங்க ஞானி ஆவாங்க. ரஜோகுணத்துல உள்ளவங்க கர்மி, அதாவது நிறைய என்னது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து அவங்க சொர்க்கலோகம் வரைக்கும் அவங்க போவாங்க. அதே பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, பகவானே அவங்க அடைவாங்க அப்படின்றதான் தாத்பரியம். அப்ப சத்துவகுணம் உள்ளவங்க பிரம்மலோகம், அதாவது பிரம்மன் ரிலேஷன் பாக்குறோம் இல்லைங்களா? அதுதான் அவங்களோட டெஸ்டினேஷனா இருக்கும். ரஜோகுணத்துல உள்ளவங்களுக்கு சொர்க்கலோகம். அதே சுத்த சத்துவகுணத்துல உள்ளவங்க பகவானையே அவங்க அடைவாங்க. அப்ப இது ஒவ்வொருத்தவங்களோட நம்பிக்கையோட அடிப்படையில அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். அவங்களோட டெஸ்டினேஷனும் அந்த மாதிரி அமையும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 17.4. யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷரக்ஷான்சி ராஜசாः பிரேதான் பூதகணாம் சான்யே யஜந்தே தாமசா ஜனாः. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். நல்ல குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு தேவைப்படும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்தந்த தேவர்களை அவங்க வழிபடுவாங்க. இப்ப நிறைய செல்வம் வேணும்னா மகாலட்சுமி வழிபடுவாங்க. நல்ல அறிவு ஞானம் வேணும்னா சரஸ்வதி மாதாவை வழிபடுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி நிறைய இன்னும் சில வழிபாடுகள் முறைகள்லாம் இருக்கு. அப்ப சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். தமோகுணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப டிவிஷன்ஸ் ஆஃப் ஃபெய்த்ல முக்குணங்கள் உள்ளவங்களோட வழிபாட்டு முறைகள் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 17.56. அசாஸ்திர விஹிதம் கோரம் தப்யந்தே யே தபோஜனாः தம்பாஹங்கார யுக்தா காமராக பலான்விதாः கர்ஷயந்த ஷரீரஸ்தம் பூத கிராமமசேதசக மாம் சைவாந்த ஷரீரஸ்தம் தான் வித்யாசுர நிச்சயான். காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள். அதுதான் இங்க நம்ம பார்க்கிறோம். என்னன்னா, பற்றுதல்னால ஏதோ ஒன்று அடையணும்ன்ற ஒரு ஆசைனாலும் காமம்னாலையும், பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்கள், சாஸ்திரத்துல சொல்லியிருக்க எந்த இடத்துலயும் இருக்காது. ஆனா தன்னோட உடலை வருத்திக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்த அவங்க என்ன பண்ணுவாங்க,
தவங்களை ஏற்படுத்திப்பாங்க இல்லைங்களா? அதுவும் தற்பெருமையுடன் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி அவங்களே அவங்க ரொம்பவே கஷ்டப்படுத்திப்பாங்க. உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க உடலிலும் யார் இருக்காங்க? பரமாத்மா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிறாங்க. அதே சமயத்துல பரமாத்மாவையும் உள்ளே இருக்கிற பரமாத்மாவை அவங்க துன்புறுத்துறாங்க. அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 17.8. आयुः सत्त्वबलारोग्य सुखप्रीतिविवर्धनाः रस्या स्निग्धा स्थिरा हृद्याः आहारा सात्विकप्रियाः. இதுல இருந்து நம்ம பார்க்க போறது 3 ஸ்லோகங்களும் உணவு முறை. இது வரைக்கும் நம்ம பார்த்தது வழிபாட்டு முறை. அவங்க யார வழிபடுவாங்க அப்படின்றத பார்த்தோம். இனிமேல் நம்ம ஒரு 3 ஸ்லோகம் வரைக்கும் பார்க்கிறது உணவு பழக்கம். அது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஆயுளை நீட்டித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்புச்சத்து ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. சாப்பாடுன்றது ரொம்பவே முக்கியம். அதுலதான் நம்மளோட கான்சியஸ்னஸும் அடங்கியிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் பிரசாதமா எடுத்துக்கும் பொழுது அது இன்னுமே என்னது நம்மள ரொம்பவே பியூரிஃபை பண்ணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? 3rd சாப்டர்லயும் நம்ம பிரசாதமா தான் எடுத்துக்கணும் அப்படின்றத பார்க்கிறோம். 9th சாப்டர்லயும் பகவான் வந்து பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் அத அன்போடையும் பக்தியோடும் நம்ம அவங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ உணவுன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்போ இதுல வந்து சத்துவகுணத்துல உள்ளவங்களோட உணவு பழக்கங்கள் எப்படி இருக்கும்னா ஆயுளை நீடிக்கும். அவங்க சாப்பிடுற சாப்பாடுனால அவங்களோட ஆயுள் வந்து விருத்தியாகும், வாழ்வை தூய்மைப்படுத்தும், பலம் கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், சுகம் மற்றும் திருப்தி கொடுக்கும். சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்ல விதமா இருக்கும். அதாவது புத்துணர்ச்சியோட அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றது அங்க தாத்பரியம். சத்துவகுணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவையாக இருக்கும். இத்தகைய உணவுகள் ரசமுள்ளவையாக பாத்தீங்கன்னா இப்ப ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? நல்ல ரசமுள்ளவையா இருக்கும் இல்லைங்களா? அப்புறம் கொழுப்புச்சத்து ஊட்டச்சத்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டெய்ரி ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அதாவது பால் அப்புறம் வந்து இந்த அரிசி பருப்பு இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஊட்டச்சத்து மிக்கவையாகவும் இருக்கும். இதயத்திற்கு இதமளிப்பவையாகவும் உள்ளன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தச்சு 17.9, 10. खट्वं लवणात्युष्ण तीक्ष्ण रूक्ष विदाहिनः आहारा राजसस्येष्टा दुःख शोकामय प्रदाः यातयामं गतरसं पूति पर्युषितं च यत् उच्छिष्टमपि चामेद्यं भोजनं तामस प्रियम्. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகவும் இத்தகைய உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே வந்து அதிகப்படியா இருக்கணும். எந்த ஒரு சுவையா இருந்தாலும் அது ரொம்பவே கொஞ்சம் அதிகமா இருக்கணும். அதுதான் இங்க மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான அப்படின்ற இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் எடுத்துப்பாங்க. அப்ப இந்த மாதிரி அதிகப்படியான இது ரசத்தோடு எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு துன்பம் வரும், சோகம் வரும், நோய் வரும். ஏன்னா அவங்களுக்கு டைஜஷன் வந்து ப்ராப்பரா இருக்காது. அவங்களுக்கு அதனால என்ன ஆகும்? செரிமானம் வந்து அந்த அளவுக்கு நல்லபடியா நடக்காது. அப்ப சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு என்ன ஆகும்? நிறைய செரிமானம் சரியா இல்லாம அவங்களுக்கு துன்பம், சோகம், நோய் இதெல்லாமும் அவங்களுக்கு வாழ்க்கையில வந்து சேரும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருட்களை உட்கொண்ட உணவுகள் தமோகுணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. அது தமோகுணத்துல உள்ளவங்க சாப்பிட உகந்ததா இல்லாத விஷயங்களா அதாவது பழசு, சுவையற்றது, அதுவும் எச்சில் பட்டது. சிலவங்களாம் ஒரு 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 ஃப்ரூட்டையே வந்து சாப்பிட்டு கடிச்சிட்டு வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அதை எடுத்து சாப்பிடுறது அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் இந்த ஃபங்கஸ் எல்லாம் நிறைய வந்த பொருட்கள் அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? இந்த சீஸ்லாம் கூட இப்பெல்லாம் ஃபங்கஸ் நிறைய வந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி விக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து என்னது பழைய பொருட்கள் இதெல்லாம் தீண்டத்தகாத பொருட்கள் இதெல்லாம் வந்து தமோகுணத்துல உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனா உணவு அப்படின்றது எப்படி இருக்கணும்னா பகவானுக்கு நிவேதனம் பண்றதா இருக்கணும். பகவானுக்கு நிவேதனம் பண்றதுன்னா எப்பயுமே அது எப்படி இருக்கணும்? சத்துவகுணத்துல நம்ம பார்த்த மாதிரி ரசம் உள்ளதா இருக்கணும், கொழுப்புச்சத்து ஊட்டச்சத்து மிக்கதா இருக்கணும், இதயத்திற்கு இதமளிப்பதா இருக்கணும். அதுவும் முக்கியமா வெஜிடேரியன் ஃபுட்டா இருக்கணும். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் இதுதான் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இதோட அடிப்படையில இருக்கிற
ஃபுட்டா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுவும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கும் போது அது நமக்கு எப்பயுமே சிறப்பை கொடுக்கும், நம்மள பியூரிஃபை பண்ணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 17.11. अफलाकाङ्क्षिर्बियज्ञो विधिदृष्टो य इज्यते यष्टव्यमेवेति मनः समाधाय स सात्विकः. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். இனிமே நம்ம பார்க்கிற மூலம் யாகம் செய்யற சாக்ரிஃபைஸ் அது என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்ப்போம். சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறபடி இருக்கணும். சாஸ்திரத்துல என்னென்ன யாகங்கள் யஜ்ஞங்கள் செய்ய சொல்றாங்களோ அந்தபடி இருக்கணும். அதுதான் சாஸ்திரத்தின் விதிப்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக. அதுதான் பாக்குறோம்ல, சம்ஸ்காரம் அப்படின்றது இருக்கும். அது வந்து 16 இருக்கு. அது எல்லாமே கடமையாவே அது எல்லாமே என்ன செய்யணும், ஒரு மனிதனும் தன்னோட வாழ்நாள்ல செய்யணும். அப்ப கடமையை நிறைவேற்றுவதற்காக, நமக்கு விருப்பம் இருக்கு இல்ல அப்படின்றது கிடையாது. அது கடமைனா அதை நம்ம என்ன செய்யணும், மனிதன் பிறந்ததுல இருந்து இறப்பு வரைக்கும் என்னென்ன யாகங்கள் செய்யணுமோ அது அனைத்தையும் சாஸ்திரத்துல என்ன சொல்லிருக்கோ அது எல்லாத்தையும் செய்யணும். அதையும் கடமையை நிறைவேற்றுவதற்காக கண்டிப்பா செய்யணும். பலனை எதிர்பார்க்காத செய்யற யாகத்துக்காக பலனை எதுவும் எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா நம்ம ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறது என்னது, பலனை எதிர்பார்க்காத செயல்களை கடமையா நம்ம வந்து நம்மள பிரிஸ்கிரைப் டியூட்டியா நம்ம செய்யணும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த முக்குணங்களோட தாக்கம் இல்லாம இருக்க முடியும்ன்றத பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவ குணத்தை சார்ந்ததாகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப அவங்க ஸ்கிரிப்சர்ஸ ஃபாலோ பண்ணி தர்ம வழியில கடமையா செய்வாங்க, பலனை எதிர்பார்க்காம செய்வாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 17.12. अभिसन्धाय तु फलम् दम्भार्थमभिचैव यत् युज्यते भरतश्रेष्ठ तं यज्ञं विद्धि राजसम्. ஆனால் ஏதேனும் பௌதீக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பரதனின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. அதே இப்போ வந்து ஒரு விஷயத்துக்காக எனக்கு இது வேணும், இது அடையணும்ன்றதுக்காக செய்யப்படும் யாகம், அதே மாதிரி தற்பெருமைக்காக தான் இதெல்லாம் செய்யறோம் அப்படின்றத எல்லாரும் பார்த்து நம்மள பெருமையா பேசணும் அப்படின்றதுக்காக ஒருத்தவங்க யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்ணாங்க அப்படின்னா அது ரஜோகுணத்தில் உள்ளவங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 17.13. विधिहीनमसृष्टान्नं मन्त्रहीनमदक्षिणं श्रद्धा विरहितं यज्ञं तामसं परिचक्षते. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனமின்றி, புரோகிதர்களுக்கான தட்சணையின்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். என்னன்னா சாஸ்திரத்துல இது என்ன போட்டிருக்கோ அதை வந்து அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பிரசாதம்ன்றது ரொம்பவே முக்கியம். நம்ம தேவர்களுக்கு அர்ப்பணம் பண்ணுவோம் இல்லைங்களா, யாகங்கள் யஜ்ஞங்கள், அதை வந்து நம்ம அவசியம் செய்யணும். அதுக்கப்புறம் சுத்தி உள்ளவங்களுக்கும் அதை விநியோகம் பண்ணணும். அதையும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அதுலயும் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாம அந்த அளவு ஈடுபாடோட இருக்க மாட்டாங்க. வேத மந்திரங்கள் உச்சாரணமும் அவங்க அந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு யாகத்துல என்னென்ன இருக்கணும், இதெல்லாமே இருக்கணும். சாஸ்திர விதியோட இருக்கணும், பிரசாதம் விநியோகம், வேத மந்திரம், அப்புறம் புரோகிதர்களுக்கு தட்சணை கொடுக்கணும் கண்டிப்பா. ஏன்னா அவங்க வந்து என்ன பண்றாங்க, நமக்காக பூஜைகள் எல்லாம் பண்றாங்க இல்லைங்களா. அப்ப அவங்களுக்கு எப்பயுமே பிராமணர்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். அப்ப அவங்களுக்கும் என்ன பண்றது இல்ல, தட்சணையும் கொடுக்காம நம்பிக்கையும் இல்லாம செய்யற யாகத்திலயும் ஒரு நம்பிக்கை இல்லாம செய்யறவங்க இந்த மாதிரி கோட்பாடோட செய்யற செயல்கள் எதுல வந்து சேரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்துல வந்து சேரும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 17.14. தேவ த்விஜ குரு பிராக்ய பூஜனம் சௌச்சமார்ஜவம் பிரம்மச்சரியமஹிம்சா ச ஷாரீரம் தப உச்சதே. முழுமுதற் கடவுள் பிராமணர். இது வரைக்கும் நம்ம பார்த்தது யாகங்கள். அதாவது யாகங்கள் சாஸ்திர முறைப்படி இருக்கணும், அது வந்து கடமையா செய்யணும், பலனை எதிர்பார்க்காம பண்ணணும், அது சத்துவ குணத்தோட அவங்களோட நம்பிக்கை, அவங்களோட குணங்கள் அந்த மாதிரி. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்பிக்கை இல்லைங்களா. ஒவ்வொரு குணத்தோட உள்ளவங்களும் நம்பிக்கையோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். அதுல யாகங்கள்ல சாஸ்திர முறைப்படி செய்யறது, பலனை எதிர்பார்க்காம கடமையோட செய்யறது சத்துவகுணம். அதே ரஜோகுணத்துல உள்ளவங்க ஆடம்பரத்துக்காகவும் தற்பெருமைக்காகவும் செய்வாங்க, அப்புறம் பலனை எதிர்பார்த்தும் பண்ணுவாங்கன்றத பார்த்தோம். அதே தமோகுணத்துல உள்ளவங்க நம்பிக்கையே இல்லாம சாஸ்திர முறைப்படி செய்யாதவங்களா இருப்பாங்கன்றத நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்கிறது தவம். தவங்கள் எப்படி இருக்கும், அவங்களோட தவங்கள் எப்படி இருக்கும்ன்றத பார்க்க போறோம். முழுமுதற் கடவுள் பிராமணர்கள்
ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். 3 தவங்கள் இருக்கு. உடலால செய்யறது, வாக்கால செய்யறது, அதுக்கப்புறம் மனத்தால செய்யறது அப்படின்றது 3 இருக்கு. சரிங்களா? அதுல உடலால செய்யற தவங்கள் எப்படி இருக்கணும்னு பார்த்தா, முழுமுதற் கடவுள் பகவான வழிபடணும். பிராமணர்கள் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். ஆன்மீக குரு அவங்களுக்கும் நம்ம மரியாதை கொடுத்து வழிபடணும். பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல். அதாவது பெரியவங்க எல்லாருக்குமே நம்ம மரியாதை கொடுத்து வழிபடுறது ரொம்பவே முக்கியம். அதுக்கப்புறம் தூய்மை, உடல் தூய்மையா இருக்கணும், எளிமையா இருக்கணும், பிரம்மச்சரியம் மேற்கொண்டதா இருக்கணும், அஹிம்சை யாரையும் துன்புறுத்தாததாகவும் இருக்கணும். இதெல்லாம் உடலின் தவங்களாக கூறப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 17.15. अनुद्वेगकरं वाक्यं सत्यं प्रियहितं च यत् स्वाध्यायाभ्यासनं चैव वाङ्मयं तप उच्यते. இதுக்கப்புறம் நம்ம பார்க்கிறது வாக்கின் தவங்கள். பேச்சு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்க்கிறோம். உண்மையானதும், நம்ம பேசுற பேச்சு உண்மையா இருக்கணும், இனிமையானதாகவும் இருக்கணும், நன்மை அளிப்பதாகவும் இருக்கணும். நம்ம பேசுறதுனால இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கணும். பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்கள் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எப்பயுமே நம்ம பேசுற பேச்சினால நமக்கும் கெடுதல் வரக்கூடாது, மத்தவங்களுக்கும் கெடுதல் வரக்கூடாது. அதுக்குதான் ரூப கோஸ்வாமி சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தவளை கத்தும், அது தனக்கு கத்த தெரியும்ன்றதுக்காக கத்திக்கிட்டே இருக்கும். அதோட சத்தத்தை கேட்டு என்ன வரும், பாம்பு அது இருக்கிற இடத்தை தெரிஞ்சுட்டு அதை என்ன பண்ணிடும், விழுங்கிடும் இல்லைங்களா? அந்த மாதிரியான பேச்சா இருக்கக்கூடாது. எப்பயுமே பேச்சு எப்படி இருக்கணும்? ஏன்னா பேச்சு மனிதனுக்கு பகவான் கொடுத்திருக்காங்க. எதுக்காக கொடுத்திருக்காங்க? வேதங்களை உச்சரிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பகவானோட நாமத்தை, அதுதான் சாண்டிங். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும், ஹரிநாமத்தை உச்சரிக்கணும். அதுக்காக தான் நமக்கு இந்த பேச்சு இருக்கு இல்லைங்களா? அப்ப வாக்கின் தவம் அதெல்லாம் தான் நம்மளுக்கு என்ன பண்ணும், நம்மளுக்கு பிரச்சனைகளை கொண்டு வராது, நம்மளுக்கு பியூரிபிகேஷனை கொடுக்கும். அப்ப இதெல்லாம் வாக்கின் தவங்கள். அதுவும் தாண்டி எப்படி இருக்குன்னா உண்மையானதா இருக்கணும். யுதிஷ்டிர மகாராஜரை நம்ம இங்க எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். அவங்க எப்படி இருப்பாங்க? உண்மையானதுதான் பேசினாங்க, ஒரு இடத்துல கூட பொய் உச்சரிக்கல இல்லைங்களா? அப்புறம் இனிமையானதும் நம்பிக்கையானதுமான பேச்சு, பிறர் மனதை துன்புறுத்தாத பேச்சு, இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறது தான் வாக்கின் தவம் அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 17.16. மனப்பிரசாத சௌம்பியத்வம் மௌனமாத்ம விநிகிரக பாவ சம்சுத்திரித்யேதத் தபோமானசமுச்யதே. இதற்கப்புறம் நம்ம பார்க்கிறது மனத்தின் தவங்கள் 3. ஒண்ணு உடல், இன்னொன்னு பேச்சு, இன்னொன்னு மனம். எப்பயுமே இது 3த்தையும் நம்ம பகவானுக்காக நம்ம எடுத்துக்கும் போது அது என்ன ஆகுதுன்னா சரணாகதி ஆகும். மனத்தால, பேச்சால, உடலின் செயல்களால நம்ம எல்லாமே பகவானுக்காக நம்ம அர்ப்பணிக்கும் போது, பகவானுக்காக நம்ம செய்யும் போது அது சரணாகதி அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப மனத்தின் தவம் எப்படி இருக்குன்னு பார்த்தா திருப்தி. மனம் எப்பயும் திருப்தியோட இருக்கணும், எளிமையா இருக்கணும், மௌனம். நிறைய இந்த வெளி விஷயங்களை எப்பயுமே நம்மளுக்கு போட்டு நினைச்சுக்கு ஒரு மாதிரி சேட்டர் பண்ணிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அது இல்லாம மௌனமா இருக்கணும். மனம்தான் மௌனமா இருக்கணும். அதுக்கப்புறம் சுய கட்டுப்பாடு. இந்த மெட்டீரியல் உலகத்துல ஆசைப்படாம சுய கட்டுப்பாடோட இருக்கணும். தனது இருப்பின் தூய்மை. ஏன்னா இந்த இடத்துலதான் யாரு இருக்காங்க? பகவான் இருக்காங்க இல்லைங்களா? பரமாத்மா எல்லாரோட இதயத்திலும் இருக்காங்க. அப்போ மனம் தூய்மையானதா இருக்கணும். அப்போ அசுரத்தனம் எதுவும் இல்லாம, அதாவது ரஜோகுணம் தமோகுணம் இல்லாம சுத்த சத்துவகுணத்துல இருக்கணும். இதெல்லாம் மனதின் தவங்களாக நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 17.17. ஸ்ரத்தயா பரயா தப்தம் தபஸ்த த்ரிவிதம் நரைஹி அபலாகாங்க்ஷிர்பியுக்தைர் சாத்விகம் பரிசக்ஷதே. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் பொழுது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? மனம், உடல், அதுக்கப்புறம் செயல், இது எல்லாமே என்ன, பேச்சு, இது எல்லாமே பகவானை திருப்தி செய்வதில், அப்போ டிவோஷனல் சர்வீஸ்ல இது எல்லாமே இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல், முழுக்க முழுக்க இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு இல்லாம
பரமனை திருப்திப்படுத்தும் செயலில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது அது சத்துவகுணம். சத்துவகுணத்துல உள்ளவங்க இது மூணுத்தையுமே என்ன பண்ணுவாங்க, பகவானுக்காக பயன்படுத்துவாங்க. இங்க பாத்தீங்கன்னா இவங்க பரிக்கிரமா போறாங்க இல்லைங்களா, நிறைய வந்து தாம்க்கு எல்லாம் போவாங்க. அதாவது பிருந்தாவன், கோவர்தன், மாயாப்பூர், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய கஷேத்திரங்கள்லாம் இருக்குங்களா, பூரி ஜெகநாதர், இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாம் போவாங்க. அதனால போகிறதுனால என்ன ஆகும், அந்தந்த இடத்துல நிறைய லீலைகள் உண்டு இல்லைங்களா, அதெல்லாம் அவங்க வந்து அந்த இடத்துல போய் பகவானை தரிசனம் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஆகும், அவங்களுக்கு அந்த பாவங்கள் வந்து அவங்களுக்கு தொலையும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதனால அவங்களுக்கு என்ன ஆகும், ஸ்பிரிச்சுவலா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். அடுத்தது 17.18. सत्कारमान पूजार्थं तपोदम्बेन चैव यत् क्रियते तदिह प्रोक्तं राजसं चलमध्रुवम्. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதாகவும் இருக்கும். அதாவது மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக, மத்தவங்க நம்மளை பத்தி நல்லா நினைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம், சரிங்களா, அதுக்கப்புறம் நம்மளுக்கு அவங்க மரியாதை கொடுக்கணும், இந்த மாதிரி தற்பெருமையோட செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணம். எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு மோட்டிவ் இருக்கும். அதாவது தனக்காக, தன்னை எல்லாரும் நல்லா நினைக்கணும், தன்னை எல்லாரும் நல்லா பாராட்டணும், அந்த மாதிரி ஒரு விஷயத்திலேயே அவங்க செய்வாங்க இல்லைங்களா, அதுதான் மெயினா ரஜோகுணத்துல உள்ளவங்களோட செயல்பாடுகளா இருக்கும். அப்ப அவங்களோட தவங்களும் இந்த மாதிரிதான் இருக்கும். அப்புறம் இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும். ஏன்னா இதுல ஏதோ ஒண்ணு கிடைக்கலனாலும் அவங்க மனம் என்ன ஆகும், சஞ்சலமாகும். எங்கேயாவது அவமானம் ஏற்பட்டுச்சுனாலோ, இல்ல யாரோ ஒருத்தவங்க மரியாதை கொடுக்கல, இப்ப நேரா பார்ப்பாங்க, பார்த்துட்டு அவங்கள ஒரு கவனிக்காம விட்டுட்டா கூட அவங்களுக்கு என்ன ஆயிடும், மனம் வந்து சஞ்சலமாயிடும். நம்மள வந்து கவனிச்சாங்களா, கவனிச்சுட்டு விட்டுட்டாங்களோ பேசாம அப்படின்னு அவங்களுக்கு என்ன ஆயிடும், சஞ்சலம் வந்துடும் இல்லைங்களா. அப்ப மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக, அப்ப இந்த மூணுமே வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு இடத்துலயும் அவங்க அதை எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு இடத்துல ஏதோ அது ஒண்ணு கிடைக்கல அப்படின்னாலும் அவங்களுக்கு என்ன ஆயிடும், சஞ்சலமாகும். அப்ப தற்காலிகமானது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாமே நிரந்தரமாவே இருக்காது. இது என்ன ஆகும், சில சில சமயங்கள் மாறுபடும் இல்லைங்களா. அப்ப தற்காலிகமானது. அப்ப அவங்களுக்கு என்ன கிடைக்காது, அமைதியும் கிடைக்காது இல்லைங்களா. அதனால இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது ரஜோகுணத்துல உள்ளவங்களோட அடிப்படையில வரும். அதுவும் இல்லாம அவங்களுக்கு அமைதியும் அந்த இடத்துல இருக்காது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 17.19. मूढ ग्राहेणात्मनो यत् पीडया क्रियते तपः परस्योत्साधनार्थं वा तत्तामसमुदाहृतम्. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செயல்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன அப்படின்றத பார்க்கிறோம். இதுக்கு வந்து நம்ம எக்ஸாம்பிளா நம்ம ஹிரண்ய கஷிபுவை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாரையும் வந்து தன்னோட கண்ட்ரோல், ஏன்னா அவங்க அண்ணன் ஹிரண்யாக்ஷனை யார் வதம் பண்ணாங்க இல்லைங்களா, வராகரா வந்து பகவான். அப்போ அதனால அவங்களுக்கு கோபம் ஏற்பட்டுச்சு. தன்னோட அண்ணனை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, எல்லாரையும் அழிச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இவங்க போய் தவம் பண்றாங்க. பிரம்மாவை நோக்கி 125 இயர்ஸ் என்ன பண்றாங்க, தவம் பண்றாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த தவத்தோட வலிமையினால அவங்க என்ன பண்ணாங்க, அந்த தவம் பண்ணாங்க, நல்ல சக்தியும் கிடைச்சது, ஆத்மபலம். ஆனா அதை அவங்க என்ன பண்ணாங்க, அதர்மத்துல அவங்க அதை செலவிட்டாங்க. தேவர்கள் எல்லாரையும் என்ன பண்ணாங்க, அவங்களோட கண்ட்ரோல்ல வச்சுட்டு தன்னைதான் எல்லாரும் வழிபடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க கொண்டு வந்தாங்க இல்லைங்களா. அப்போ அதர்மத்தை அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க நிலைநாட்டினாங்க. அப்போ இந்த விஷயங்கள்லாம் எதுல இருந்து வரும் அப்படின்னு பார்க்கிறப்போ தமோ குணத்திலிருந்து வருது அப்படின்னு தான் பார்க்கிறோம். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செயல்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது தவத்தை நம்ம பார்த்தோம். மத்தஜி 17.20. दातव्यमिति यद्दानं दीयतेऽनुपकारिणे देशे काले च पात्रे च तद्दानं सात्विकं स्मृतम्. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இப்ப பார்க்கிறது தானம்ன்றதும் ரொம்பவே ஒரு
சிறந்த முறையில நம்ம அதை செய்யணும். தப்பான முறையில செஞ்சோம்னா அந்த தப்பிற்கு நம்ம துணை போனதை நம்ம ஆயிடுவோம் அப்படின்றதுதான் இங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சத்துவகுணத்துல உள்ளவங்களோட தானம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க, கடமையை நிறைவேற்றுவதற்காக செய்வாங்க, தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பலனை எதிர்பார்த்து எனக்கு இந்த தானம் நான் இவங்களுக்கு பண்றேன், எனக்கு இதனால ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு அவங்க ஒரு எதிர்பார்ப்போட பண்ண மாட்டாங்க. அதுவும் இல்லாம எந்த தானம் வந்து இருக்கிறதுலே சிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருக்கலே ஹரிநாமத்தை இன்னொருத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கறது சிறந்த தானம். அது ஏன்னா இந்த கலிகாலத்துல எது இருக்கலே சிறந்தது ஹரிநாமத்தை உச்சரிக்கிறது தான். அப்ப ஹரிநாமத்தை மகாமந்திரத்தை எல்லாருக்கும் கொடுக்கறது தான் இருக்கலே சிறந்த சேரிட்டி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் நம்ம நிறைய பேருக்கு நம்ம கொடுக்கும்போது அது இருக்கலே சிறந்த தானம். ஏன்னா பாத்தீங்கன்னா இஷ்கான்ல பாத்தீங்கன்னா நிறைய இந்த புக்ஸ் எல்லாம் பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் யாருக்கு கொடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜெயில உள்ள கைதிகளுக்கும், அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல்ல உள்ள நோயாளிகளுக்கும் கொடுப்பாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பதான் அவங்க ஒரு அமைதியா இருப்பாங்க. இப்ப நம்ம அமைதியா இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, வேற வழியே இல்லாம என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்த புக்ஸ் எடுத்தவங்க படிக்க ஆரம்பிப்பாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். ஓ இதெல்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு தெரிய வரும். அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையில என்ன ஆகும், ஒரு நல்ல ஒரு திருப்பம் ஏற்படும் இல்லைங்களா? அதனால எப்பயுமே இந்த பகவத்கீதை, பாகவதம் புக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அதுவும் இல்லாம அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணுன்றது இல்ல, எல்லாருக்குமே நம்ம கொடுக்கும்போது ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா அதை எடுத்து படிச்சு அதன் படிக்க வாழ்க்கை வாழறதுக்கு அவங்களும் என்ன பண்ணுவாங்க, பிரயத்தனப்படுவாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் நடக்குதுன்றதை நம்ம மத்தவங்களுக்கு சொல்லும் பொழுதும் அது வந்து என்னது சிறந்த ஒரு விஷயமாவும் இருக்கும். தானத்திலே சிறந்தது இந்த மாதிரி பகவத் இதை வந்து நம்ம சொல்றது. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன் அதுவும் வந்து இஸ்கான்ல வந்து சிறப்பான முறையில பண்ணுவாங்க. ஏன்னா பகவானோட பிரசாதம் எல்லாருக்கும் கிடைக்கும் போது பியூரிபிகேஷன் ஏற்படும் இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய சிறந்த தானம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், நிறைய டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு நம்ம தானம் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது பகவானோட தொண்டுல நம்மளால முழுசா ஒரு டெம்பிள் கட்ட முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஆனா அந்த மாதிரி டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ட் பண்றவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பகுதியை நம்ம அந்த இதுல நம்ம கைங்கரியத்தில் நம்ம ஈடுபடும் பொழுது அதுவும் ஆகும் சிறந்த தானமா நம்மளுக்கு அமையும் இல்லைங்களா? அப்போ நிறைய வந்து நாம சங்கீர்த்தனத்தை சேரிட்டி பண்ணணும். அதுக்கப்புறம் புக்ஸ் நிறைய சேரிட்டி, அதுக்கப்புறம் பிரசாதம், டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இது எல்லாமே சிறந்த தானம். இதெல்லாம் சத்துவகுணத்துல மிகவும் சிறப்பா வந்து நம்ம வந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அப்போ சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அது தகுந்த நபர், முறையான இடம், முறையான காலம் இதுவுமே ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா இப்போ முறையான இடம் இல்ல, முறையான காலம் இல்லைன்னா அது என்ன ஆகாது, அவங்களுக்கு அது கரெக்டா போய் சேராது இல்லைங்களா? அப்ப அது எல்லாமே நம்ம இங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.21 यत्तु प्रत्युपकारार्थं फलमुद्दिश्य वा पुनः दीयते च परिक्लिष्टं तद्दानं राजसंस्मृतम्. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏதாவது ஒண்ணு எதிர்பார்த்து பண்ணுவாங்க, இது செஞ்சா நமக்கு இந்த ஒரு நல்ல பேர் கிடைக்கும், ஃபேமஸா இருக்கலாம், இல்லைன்னா வந்து நம்மளை பத்தி எல்லாரும் புகழ்வாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட, இல்லைன்னா நமக்கு அவங்க திரும்பி ஏதாவது செய்வாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட, அதான் எப்பயுமே சொல்லுவாங்க பலனை வந்து எதிர்பார்த்து பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி, வேற வழியே இல்ல கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 17.22 अदेश काले यद्दानम् अपात्रेभ्यश्च दीयते असत्कृतमवज्ञातं तत्तामसमुदाहृतम्. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இங்க ஒருத்தவங்க கேக்குறாங்க இல்லையா, ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, இவங்களை பார்த்தா கஷ்டப்படுறாங்களா அப்படின்னா இல்ல. ரெண்டாவது இவங்க கிட்ட ஒரு நல்ல குணங்கள் இருக்கான்னா தப்பான ஹேபிட்ஸும் இருக்கு, அதாவது தப்பான விஷயங்கள் அவங்க அடிமையாயிருக்காங்க இல்லைங்களா? அப்போ இவங்களுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா? அந்த கஷ்டத்துல அந்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை நம்ம என்ன பண்றோம், சேரிட்டி பண்ணா போதும்,
அப்படின்ற ஒரு எண்ணத்துல நம்ம என்ன பண்றோம், யாரோ ஒருத்தவங்களுக்கு கொடுத்துறோம். நம்ம நல்ல எண்ணத்துல நான் இன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு தானம் பண்ணேன் அப்படின்னு நம்ம நினைச்சு கொடுக்குறோம். ஆனா அந்த அந்த பணத்தை வச்சு இவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா என்னது அதர்மம் பண்ணுவாங்க. இவங்க தப்பான பழக்கம், பேட் ஹேபிட்ஸ் வச்சிருக்காங்க இல்லைங்களா? அப்ப அந்த தப்பான பழக்கத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ண மாதிரி ஆயிடும். நம்ம அவங்களுக்கு இன்னுமே வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி ஆயிடும். அப்போ அவங்களே செய்யறது அதர்மம். அதுல நம்மளும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கோம். அப்ப நமக்கும் அது என்ன ஆகும்? பாபத்தை தான் கொடுக்கும். அந்த சேரிட்டினால நம்மளுக்கு நன்மை வராது. என்னைக்குமே அதனால நம்மளுக்கு பாபம் தான் வரும். அதனால யாருக்காவது நம்ம ஒரு ஹெல்ப் பண்றோம் அப்படின்னா, அந்த ஹெல்ப்னால அவங்களுக்கு நன்மை வரணும். அதே மாதிரி அவங்க அதர்மம் பண்ணாம இருக்கிறாங்களான்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இவங்களுக்கு கொடுத்தோம்னா கண்டிப்பா இவங்க தப்பான பழக்கத்துல ஈடுபட்டு, அதுவும் நம்ம வந்து என்ன பண்றோம்? நம்ம கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ண மணிய இவங்களோட சந்தோஷத்துக்காக தான் நம்ம கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணோமா? கிடையாது இல்லைங்களா? அப்போ இவங்களோட சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு நம்ம ஏர்ன் பண்ணோமா? கிடையாது. அப்போ நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சேரிட்டியா குடுக்கணும். யாருக்கு குடுக்கணுமோ அவங்களுக்கு தான் குடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சத்துவகுணத்துல உள்ளவங்க என்னென்ன சேரிட்டி பண்ணணும்னு பார்த்தோமோ, அந்த முறையில நம்மளோட சேரிட்டி இருக்கணும் அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தைச் சேர்ந்ததாக கூறப்படுகின்றது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 17.23. ஓம் தத்சதிதி நிர்தேஷோ பிராமண ஸ்திரிவித ஸ்மிருதஹ பிராமணாஸ்தேன வேதாश्च யஜ்ஞாश्च விஹிதா புரா. படைப்பின் ஆரம்பத்தில் இருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது எந்த ஒரு ஸ்லோகங்களும் வேதத்துல யாகங்கள் யஜ்ஞங்கள்லாம் செய்யும்போது பாத்தீங்கன்னா இந்த ஓம் தத் சத் அப்படின்றத சொல்லி பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப இது யாரை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பகவானை திருப்தி பண்றதுக்காக சொல்லப்படும் சொற்கள். ஏன்னா 7th சாப்டர்லயும் பகவான் என்ன சொல்லிருக்காங்க, ஓம்ன்ற பிரணவம் நான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. 10th சாப்டர்லயும் என்ன சொல்லியிருக்காங்க, பகவான் வந்து ஓம்ன்ற பிரவணத்துல உள்ள ஒளி நான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்ப ஓம் தத் சத் இது எல்லாமே பகவான திருப்தி பண்றதுக்காக வேதத்துல உபயோகப்படுத்துற சொற்கள். அப்ப இது எல்லாமே என்னது, இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 17.24. தஸ்மாதோமித்யுதாகிருத்ய யஜ்ஞதான தபக்ரியாः பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஓம்ன்றதை எப்ப சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரமனை அடைவதற்காக, பகவானை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? டிவிஷன்ஸ் ஆஃப் ஃபெய்த்ல யாகம் எப்படி இருக்கணும், தானம் எப்படி இருக்கும், தவம் எப்படி இருக்கணும்ன்றது பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப சாஸ்திர விதிப்படி யாகம், தானம், தவம் அதுவும் பகவானை அடையறதுக்காக. அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம என்னன்னு சொல்லுவோம், அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 17.25. ததித்யனபிசந்தாய ஃபலம் யஜ்ஞ தபக்ரியாः தான கிரியாश्च விவிதா கிரியந்தே மோக்ஷகாங்ஷிபிஹி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சத்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகு உன்னத சொற்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். ஏன்னா பலனை எதிர்பார்க்கலனால என்ன ஆகும், நம்ம இந்த ஜட உலகத்துல உள்ள பந்தத்தை நம்ம விடுறோம் அப்படின்றதுதான் அர்த்தம் இல்லைங்களா? நம்ம ஏதாவது பலனை எதிர்பார்க்கணும், இந்த ஜட உலகத்துல நம்ம பலனை எதிர்பார்க்கிறோம் அப்படின்ற அர்த்தம் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பாண்டேஜ் ஏற்பட்டுரும் இந்த முக்குணங்களோட. ஆனா பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகங்கள், தவம் மற்றும் தானத்தினை தத் எனும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகு உன்னத செயலின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்காக. இந்த மாதிரி நம்ம செய்யற யாகங்கள்லாம் எதுக்காக அப்படின்னு பார்த்தா, இந்த ஜட உலகத்துல நம்மளுக்கு பந்தத்திலிருந்து விடுபடுறதுக்காக அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 17.26, 27. சத்பாவே சாதுபாவே ச சதித்யேதத் பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மணி ததா சச்சப்த பார்த்தயுஜ்யதே
यज्ञे तपसि दाने च स्थिति सदिरिच्योच्यते कर्म चैव तदर्थीयं सदितेवाभिधीयते. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே. நம்ம எது ஒண்ணு செஞ்சோம்னாலும் அது யாருக்காக இருக்கும்? பகவானுக்காக இருக்கும் இல்லைங்களா? அது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. அப்ப அது சத் என்னும் சொல்லோட நம்ம செய்யறோம். பிருத்தாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் என்று சத் எனப்படுகின்றனர். மேலும் பரமபுருஷர் திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. சத்துன்றது நம்பிக்கையோட பகவானுக்காக செய்யற யாகம், யஜ்ஞம், தானம், தவம் இதெல்லாமே இருக்கு இல்லைங்களா? நம்பிக்கையோட பகவானுக்காக செய்யும்போது அது சத் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ இது எல்லாமே பகவானுக்காக செய்யற செயல்களை நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 17.28. அசத்தயாஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் ச யத் असदित्युच्यते पार्थ न च तत्प्रेत्य नो इह. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे श्रद्धात्रय विभाग योगो नाम सप्तदशोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த ஸ்லோகத்துல 17.28ல நம்ம என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, பிருத்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கை என்று செய்யப்படும் யாகங்களும், தவங்களும், தானங்களும். நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கிறது டிவிஷன்ஸ் ஆஃப் ஃபெய்த் பார்த்துட்டு இருக்கோம். அதுல என்ன மாதிரி யாகங்கள், தவங்கள், தானங்கள்ன்ற நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ செய்யற யாகங்களும், தவங்களும், தானங்களும் நிலையற்றது. அதாவது பகவான் மேல் நம்பிக்கை இல்லாம செய்யப்படும் பொழுது அது அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றது. அப்ப நம்பிக்கை இல்லாம செய்யற எந்த ஒரு யாகமா இருந்தாலும் சரி, தவமானாலும் சரி, தானமா இருந்தாலும் சரி, அது என்ன ஆகும்? நம்மளுக்கு இந்த பிறவியிலும் அதனால் நம்மளுக்கு நன்மை கிடையாது, இனி வர பிறவியிலும் அது நமக்கு நன்மை கொடுக்காது. அப்ப நம்ம செய்யற ஒரு செயலும் பகவானை திருப்திப்படுத்துறதா, பகவான் மேல நம்பிக்கை உள்ள ஒரு விஷயமா இருக்கணும். அப்பதான் நம்ம செய்யற யாகங்கள், தவங்கள், தானங்கள் எல்லாமே முழுமை பெறும். அதுவும் பலனை எதிர்பார்க்காம பகவானுக்காக செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுவும் இல்லாம முக்குணங்கள்ல உள்ளவங்களோட நிலைப்பாடுகள், நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம இந்த சாப்டர்ல நம்ம பார்த்தோம். மறுபடியும் நம்ம நாளைக்கு 18 சாப்டர்ல பார்க்கலாம். வாஞ்சாகல்பதருபஸ்ய கிருபா சிந்து பயேவச்ச பதிதானாம் பாவனேபு வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவேந்திர கி ஜெய். ஷீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.